இப்போ நம்ம நெல்லிக்காய் ரசம் பார்க்க போகிறோம். இந்த சைஸில் ஒரு 3 தக்காளியும் இந்த சைஸில் ஒரு 5 நெல்லிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. ரசத்துக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் கூட அளவு இருக்காது, அந்த அளவு ஒரு 10 வெந்தயம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அந்த 3 பச்சை மிளகாயை கிள்ளி 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் தூள், ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த மிளகா காரம் ரசத்தில் இறங்கட்டும், அந்த தண்ணியில் இறங்கட்டும். நம்ம இப்போ இந்த நெல்லிக்காய், தக்காளி, மிளகு, சீரகம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் ஒரு ஓட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ தண்ணி நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிடுது. இங்கே நான் அரைச்சி எடுத்துட்டேன். நெல்லிக்காய், தக்காளி, மிளகு, சீரகம் எல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். ஒரு கரண்டி பருப்பு, இந்த ரசத்துக்கு தேவையான பருப்பையும் வேக வச்சு வச்சுருக்கேன். அரைச்ச விழுது, பருப்பு ஜலம் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு, அது கொதிக்க வேண்டாம், நல்லா நுரைச்சி வரணும். வந்தப்போ நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிச்சிடலாம். நம்ம இப்போ அந்த பருப்பு ஜலம், அரைச்ச விழுது, கொஞ்சமாக மிக்ஸி ஜாரையும் அலம்பி சேர்த்துட்டோம். நம்மளுக்கு தேவையான அளவு ரசத்தை பெருக்கிண்டாச்சு. இப்போ இது ஒரு 5-10 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா நுரைச்சி வரணும், ரசம் நல்லா சூடு ஏறணும். நெல்லிக்காய் சேர்த்ததுனால இது கொதிக்கக்கூடாது. அதனால் அடுப்பை எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ வச்சுட்டு நல்லா நுரைச்சி நல்லா சூடு மேலே ஆவி வர்றாப்புல அந்த அளவுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கணும். இப்போ ரசம் நல்லா நுரைச்சி வந்துட்டு பாருங்கள். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சிடலாம். நல்லா நெய்யில் கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிச்சிடுவோம். தாளிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ரசத்துக்கு தாளிச்சாச்சு. நல்லா சூப்பரான நல்ல விட்டமின் சி நிறைஞ்ச நெல்லிக்காய் ரசம் பார்த்துட்டோம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.